This is tennis maths dears. Now we are moving on to the questions on quadratic equations. Adla konjam hard sada different types of கேட்றாங்கன்னா எப்படி செய்யணும் அதாவது question அதே தான் answers நம்ம படிச்சதுல இருந்தா வர போகுது ஆனா எந்த மாதிரியான क्वेश्चनக்கு எப்படி அட்டெண்ட் பண்ணனும் the question கொஞ்சம் டிஃபரண்டா twisted கேட்டாங்கன்னா how to attend the answers. Okay, இப்போ இது பாருங்க ஒரு question நான் எழுதி போடுறேன். See here. அத வந்து அதே போல அந்த question quadratic equation சொன்னோம்னா நம்ம framing the equations நமக்கு ரொம்ப முக்கியம். A two-digit number is such that the product of its digit is 15. If 18 is added to the number, the digits interchange their places. Find the number. நல்ல கவனிச்சுக்கோடா. A two-digit number. அப்ப two-digit numberனா 10x plus y. Understood? 10x plus y is such that the product of its digit is 15. Therefore, the quadratic equations such that when the product of its digit, what is that? X into y is equal to 15. Okay, wow. Next one is, if 18 is added to the number, the digits interchange their places. See here, if 18 is added to the number, the digits will interchange their places. The digits will interchange their places. Find the number. இப்போ interchanging the digits ங்கிறது கட்டாயமா ஒரு சம் கொஞ்சம் ஒரு டிஃபரண்டா இருக்குன்னு சொல்லலாமே வழியா ஆனா இது ஈஸி தான் நல்லா புரிஞ்சிட்டேன்னு போட்டுடலாம். இப்போ x into y is equal to 15 முதல்ல இதை ரெடியூஸ் பண்ணுங்க. அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா அந்த நம்பர் ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆக்சுவலா 15க்கு வந்து ஃபேக்டர்ஸ் என்னென்னவா தான் இருக்க முடியும். இப்போ 3 5 அண்டர்ஸ்டுட் 3 5s are 15 அத ரெண்டுத்தையும் மாத்தி போட்டோம்னா நம்ம என்ன சொல்லிருக்காங்க இந்த நம்பர் ஆர்டரை மாத்தி எழுதணும்னா இது என்ன ஆகுதுன்னா மாத்தி கிடைக்குதுன்னு சொல்லிருக்காங்க. அதாவது 18 ஆட் பண்ணா we get the number which is interchanged in their tens and units place. ஓகேவா? இப்போ நம்ம கவனிமா இப்போ product of the number is 15 அப்ப கட்டாயமா 3 5 or 5 3 தான் இருக்க முடியும். ஓகேவா? இப்போ இங்க பாருமா 10x plus y plus 18 minus 10y minus x is equal to 0. Therefore, 10x minus x is equal to 9x minus 10y plus y is equal to, we get the answer as minus 9y plus 18 is equal to 0. We get the answer x minus y plus 2 is equal to 0. ஆனா y ko x ko ஏதோ ஒண்ணுக்கு இங்க மாத்தி போடணும். அப்ப y is equal to 15 by x னு வெச்சுக்கோங்க. x is equal to minus of, see here y is equal to 15 by x. அப்ப இது 15 by x plus 2 is equal to 0. Therefore, cross multiplying we get x squared minus 15 plus 2 is equal to 0. நல்லா கவனிச்சுக்கோ இது x squared ஆயிடுது minus 15 இங்க plus 2x ன்னு வந்துரும். அப்ப what will be the answers? X squared plus 2x minus 15 is equal to 0. இப்ப இங்க minus 15 வந்து என்னவா வரணும் உங்களுக்கு product இங்க plus 2 வரணும். We get the answers 5 into 3. ஓகேவா? அப்ப minus 5 போடணுமா plus 5 போடணுமா இங்க plus 2 னா the greater number should get the sign this one. Then this one is minus. Therefore, the answer is x plus 5 into x minus 3. Therefore, the roots are minus 5 and plus 3. இப்போ நம்ம என்ன சொல்லிருக்காங்கன்னா ஒன்னு வந்து அதனுடைய ஆக்சுவலா இந்த நம்பர்ஸ் should find the number தான் கேட்டிருக்காங்க. அது வந்து பாசிட்டிவா நெகட்டிவான்னு கொடுக்கல. இப்ப ஒன்னு வந்து பாசிட்டிவ் இன்னொன்னு வந்து நெகட்டிவா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோ. இப்ப ஒன்னு பாசிட்டிவ் ஒன்னு நெகட்டிவா இருக்கும் போது உன்னுடைய ஆன்சர் என்ன வரும்னா இங்க பாரு இது வந்து எக்ஸோட வேல்யூ எக்ஸ் வந்து -5 இருந்துச்சுன்னா y ஓட வேல்யூ என்ன y is equal to 15 by -5 that's equal to -3. Therefore, x into y is equal to -5 into -3 is equal to 15 plus 15 வந்துருச்சா? ஒன்னு நம்பர் வந்து -5, -3 இருக்கலாம். இன்னொன்னு என்னன்னா +3 இருக்குன்னு வெச்சுக்கோங்களேன். அப்ப 15 by 3 is equal to x is equal to, see here y is equal to 15 by, see y is equal to 15 by x. 15 by x ங்கிறது உங்களுக்கு என்ன வந்திருக்கு இன்னொன்னு +3 வந்திருக்கு. Therefore, 5. அப்ப உங்களுக்கு என்னென்ன ஆன்சர்ஸ் வருது 3, 5. அப்போ ரெண்டு வேல்யூஸ் கிடைச்சிருக்குடா. ஒன்னு -5, -3 and here 3, 5. அப்போ நம்மளோட ஆன்சர் எப்படி இருக்கும்னா 10
10x plus y. 10x is nothing but, see here, 10 into 3 is 30 plus 5, that is 35 ஒன்னு வரலாம். அப்படி இல்லைன்னா 10 into minus 5 is 50 plus of minus 3. What is the answer? நல்லா கவனிச்சுக்கோடா. 10 into plus minus 5 is, we get the answer as minus 50 plus minus 3. Minus 3 na, we get the answer as minus na minus 53. Okay va. இப்போ minus 53 வந்துச்சுன்னா இதனுடைய product is equal to plus 15 இருக்கு. நம்மளுக்கு இது வரும்போது வருமா வராது. Answer will not be in the positive. Therefore, the answer only, this is the answer. 3,5 is the answer. புரியுதாமா? இப்போ இந்த மாதிரியான sums வந்துச்சுன்னா நீ பயப்படாம என்ன செய்யணும்னா 2 digit numberனா 10x plus y ன்னு போடணும். இன்னொரு ஒரு கண்டிஷன் கொடுத்தாங்கன்னா we can frame out this quadratic equation. Okay dears? Now listen ma, second question. See here, the cost price of an article is given as rupees X. Okay, the selling price is given in such with a profit of X plus 10 the percentage. Find the cost price of the article if its selling price is rupees 2x minus 20. நல்லா புரிஞ்சுக்கோடா. இங்க பாரு, rupees 2x minus 20. இங்க பாருங்க, இப்ப cost price வந்து இவ்வளவு கொடுத்தாங்க. Profit is equal to இவ்வளவு. அப்போ 100க்கு x plus 10னா இவ்வளோ CPக்கு எவ்வளோ profit நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப நல்லா கவனிச்சுக்கோடா. x plus 10 into CP. CP is what? x plus 10 into x divided by 100. ஓகேவா? இது கிடைச்சிருச்சு. நெக்ஸ்ட் இதோட சிபியோட வேல்யூ எக்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனா செல்லிங் பிரைஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க 2x minus 20. 2x minus 20 எப்படி கிடைக்கும்? ஒரு செல்லிங் பிரைஸ் இப்ப நல்லா கவனிடா. இப்போ 100 rupees வந்து ஒருத்தோட காஸ்ட் பிரைஸ்னு வச்சுக்கோங்க. அதுல 10% வந்து என்ன பண்றாங்கன்னா ப்ராஃபிட் வச்சாங்கன்னா, இப்ப நல்லா கவனி, 10% ப்ராஃபிட்டோட வச்சாங்கன்னா that is equal to SP. ஓகேவா? அப்ப 10% ப்ராஃபிட்னா 100க்கு 10 ரூபாய்னா 100 rupeesக்கு எவ்வளவு வைக்கிறாங்க? 10 ரூபாய் வைக்கிறாங்க. அப்போ 100 plus 10 is equal to SP. புரியுதா? அப்போ இதே மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும்? இது வந்து ப்ராஃபிட் அமௌண்ட். ப்ராஃபிட் அமௌண்டோட எக்ஸ் சேர்த்தேனா you will get the selling price. ஓகேவா? ப்ராஃபிட் அமௌண்டோட எக்ஸ் சேர்த்தேனா you will get the selling price. Now see here yes. இங்க பாரு. இப்ப ப்ராஃபிட் அமௌண்ட் என்னன்னு கொடுத்திருக்காங்க? see here x. அப்ப ப்ராஃபிட் அமௌண்ட் இதுல வந்து CP is equal to x. ப்ராஃபிட் அமௌண்ட் is equal to x plus 20. Profit amount is equal to x plus 10%. அப்படினா x plus 10 divided by 100 into CP. இதுதான் profit amount. ஓகேவா? அப்ப SP is equal to, they have given as 2x minus 20. ஓகேவா? அப்ப SP is equal to எப்படி நம்ம போடுவோம்? CP plus profit. ஓகேவா? CP plus profit தான் SP. அப்ப CP இங்க என்ன? X. ஓகேவா? இங்க பாருமா, X plus profit amount. இதுதான் profit amount. What is that? X plus 10 into x by 100 is equal to 2x minus 20. Therefore, on cross multiplying, we get 100x plus x into x எவ்வளோடா? x square plus 10x whole divided by 100 is equal to 2x minus 20. Now we are calculating here. See 100x, 100 plus 10x என்னமா? 110x. Okay, plus x square is equal to, இதால் multiply பண்ணும்போது what will you get? 200x minus 200. How many zeros are there? 3 zeros. Therefore, taking everything to the left hand side, x square plus 110x minus 200x plus 2000 எல்லாத்தையும் ஒரு பக்கமா கொண்டு வந்துட்டீங்க. இப்போ என்ன
செய்யலாம் x squared see 90 rupees ஓகேவா இப்ப 90 200 ல இருந்து 110 போச்சுனா 90 வரும் அப்ப minus 90x plus 2000 is equal to 0 now we are going to calculate by what is the method we have to follow formula method okay see here formula method போட்டோம்னா minus b plus or minus root of b square minus 4ac by 2a இப்போ இங்க 2000 மேல இருக்குடா இதுக்கு இந்த box method போட்டு பாருங்களேன் உங்களுக்கு வரும் plus this one is 90 டா minus 90 னா 50 into 40 நால புரிஞ்சுக்கோங்க 20 மட்டும் பாருங்க இந்த first number மட்டும் பாருங்க 5 into 4 20 ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ வந்துருச்சு இப்போ 50 40 ஆட் பண்ணா you will get 90 therefore this one is minus now we get the greater number symbol as minus if it is plus the same sign should come here therefore we can have the answer as x minus 50 into x minus 40 is equal to 0 where the answers may be 50 comma 40 now listen carefully da x வந்து ஒன்னு 50 ஆ இருக்கலாம் இன்னொன்னு என்ன கண்ணா இருக்கலாம் 40 ஆ இருக்கலாம் அப்ப two values are coming see here yes இப்போ x வந்து 50 ஆ இருந்துச்சுன்னா நம்மளோட ஆன்சர் வந்து ஒத்து வருதான்னு பாரு 50 ஓகேவா இப்போ இது x வந்து 50 னா 2x minus 20 என்ன வரும் சொல்லுங்க 2 into 50 is 100 100 minus 20 is 80 ஓகேவா அதே 40 ஆ இருந்துச்சுன்னா என்ன வரும் கண்ணா 2 into 40 80 80 minus 20 the answer is 60 அப்போ 50 ஆ இருக்கும்போது CP SP is 80 and 40 ஆ இருக்கும்போது SP is 60 therefore these are the answers we are asked to find out only x so we have found out the x ஓட வேல்யூவை ஈஸியா கண்டுபிடிச்சாச்சு புரியுதாமா இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றுக்கும் போட்டு பார்த்து கவனமா போடணும் ஓகேவா thank you dears now listen dears next question see here if the roots of the equation c squared minus ab into x squared minus 2 into a squared minus bc into x plus b squared into minus ac is equal to 0 are equal prove that either a equal to 0 or a cube plus b cube plus c cube is equal to 3abc see here இப்போ a என்ன b என்ன c என்ன நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்ல a வந்து this one b is equal to this one and c is equal to this one so we have to calculate either a is equal to 0 or it should be proved for that see here or equal னு கொடுத்திருக்காங்க equal னா என்ன del is equal to 0 del is equal to 0 என்ன b squared minus 4ac is equal to 0 what is b squared here minus 2 into a squared minus bc whole squared minus 4 into c squared minus ab into நல்லா கவனிச்சுக்கோங்க a into c b squared minus ac is equal to 0 ஓகேவா இப்போ இந்த ஈக்குவேஷனுக்கு நம்ம என்ன போட போறோம்னா see here நம்ம வந்து b squared ஸ்கொயர் பண்ணுங்களேன் இத ஸ்கொயர் பண்ணா என்ன வரும் 4 வருமா 4 வருமா கண்ணா 2 2s are 4 இத ஸ்கொயர் பண்ணீங்கன்னா என்ன வரும் இத பாரு a to the power of 4 plus b squared c squared minus 2a squared bc ஓகேவா இந்த 4 நாம என்ன பண்றோம்னா வெளியில எடுத்துறோம்னு வெச்சுக்கோயே அப்ப என்ன ஆகும் உள்ள ஒரு மைனஸ் ஆஃப் னு போட்டுப்போம் இப்போ இதை மல்டிப்ளை பண்ணுங்க b squared c squared minus b cube a minus a what is that minus a into c cube next one minus into minus plus a squared bc okay is equal to 0 இப்போ நான் 4 வெளியில எடுத்துட்டேனா அந்த பக்கம் போகும்போது 0 ஆயிடும் ஓகேவா இப்போ இதுல எல்லாத்துலயுமே நல்லா வெளியில எடுங்க கண்ணா b squared c squared minus 2a squared bc minus b squared c squared minus into minus plus da b cube a minus into minus plus da a c cube minus a squared bc is equal to 0 what happens here இங்க பாருங்க b squared c squared and b squared c squared gets cancelled okay now listen carefully either a equal to 0 னு ப்ரூவ் பண்ணோம் அப்ப a வை வெளியில எடுத்தோம்னா கட்டாயமா உள்ள இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் நான் என்னன்னு ப்ரூவ் பண்ணலாம் a equal to 0 அதாவது வெளியில இருக்க டேர்ம் a is equal to 0 னு ப்ரூவ் பண்ணலாம் இப்போ அப்படி போட்டுக்கோ இதுல என்ன வருது a cube
Okay, next one is இதுல ஒரு a வை வெளியில எடுத்துலாம் minus 2abc. இதுல ஒரு a வெளியில எடுத்துட்டா plus b cube. இதுல ஒரு a வெளியில எடுத்துட்டா plus c cube. இதுல ஒரு a வெளியில எடுத்துட்டா minus abc. Okay, is equal to 0. That implies either a equal to 0 or a cube plus b cube plus c cube minus 3abc is equal to 0. Simple sum தான், பார்க்கிறதுக்கு தான் பெருசா இருக்கும். சரியா? Well, c cube is equal to 3abc, hence the proof. Okay dears, but just we are multiplying everything and taking one or two terms outside so that we can arrive at the concluding part. Okay, இதே மாதிரி தான் நிறைய sums கேட்கலாம்டா, பார்த்துக்கோ. Now listen ma, next question, a square plus b square into x squared minus 2 into ac plus bd into x plus c square plus d square is equal to 0. இப்படி roots of the equation of this equation is given as equal அப்படின்னு கொடுத்திருந்தாங்கன்னா prove that a by b is equal to c by d. We have to prove this part. How to prove? They have given the answer as 0. What is that? Roots are equal. Therefore, I am equating this to equal to 0. B square na enna idu? Enna varum? Minus 2 into AC plus BD the whole square. Idukku or square, idukku or square kodupom. Minus 4 into A square plus B square into C square plus D square is equal to 0. அதுதான் வந்து B square minus 4AC. இப்ப 2 2s are 4 இங்க இருக்கு. இங்கேயுமே ஒரு 4 இருக்கு. ரெண்டுத்துக்கும் காமனா எடுத்துப்போம். இது A square C square. A plus B the whole square na A square plus B square plus 2AB. A square plus B square plus 2 into A into B. அப்ப A, B, C, D. Okay. Minus of, இப்ப இது எல்லாத்தையும் minus எடுத்துட்டு போயிரு. Minus A square C square minus B square C square minus A square D square minus B square D square is equal to 0. Okay வா, இப்ப இந்த 4 அந்த பக்கம் போச்சுன்னா it will be getting cancel. A square C square A square C square cancel ஆயிடுது. B square D square B square D square cancel ஆயிடுதுன்னா we get the answer here as 2ABCD minus. Okay வா, இப்ப மைனஸ்ங்கறத அந்த பக்கம் கொண்டு போய் பார்க்கலாம். is equal to, நல்லா கவனிச்சுக்கோ, மைனஸ் அந்த பக்கம் கொண்டு போய் போக வேண்டியது இல்ல, இங்க மைனஸே இருக்கட்டும். பாரு, a squared d squared minus b squared c squared is equal to 0. நான் என்ன போடலாம் இங்க பாருங்க, இது ad, இது பாரு இங்க பாரு 2 into a into d b into c. சரியா? இப்ப இங்க மைனஸ் இங்க போட்டுக்கோ, ஓவரால் மல்டிப்ளை பண்ணலாம், பிளஸ் போட்டுக்கலாம். AD ஓகே ஹோல் ஸ்கொயர், அடுத்தது பிளஸ் போட்டுக்கோ BC the whole square. அதாவது மல்டிப்ளைங் பை மைனஸ் on both sides or dividing by minus on both sides. எது வேணா எடுத்துக்கோ நீ. இப்ப இங்க பாரு, இப்ப a square plus b, இது என்ன ஃபார்மேட்ல இருக்கு? a square plus b square minus 2ab. ஓகே, இது a இது b. அப்ப என்ன வருது? AD minus BC the whole square is equal to 0. Okay, அப்ப என்ன ஆகும்னா AD minus BC is equal to 0. Therefore, AD is equal to BC. Therefore, A divided by இங்க B is equal to C divided by D. Hence proved. புரியுதா? நல்லா கவனிச்சுக்கோட, எல்லாம் அடிக்கிறதுலாம் அடிச்சிட்டீங்க. இங்க ஒன்னும் இல்ல, 2ABCD வந்துருச்சு, AD square A square D square வந்துருச்சு, B square C square வந்துருச்சு. இப்ப இங்க மைனஸ் இருக்கு, மைனஸ் மைனஸ் இதெல்லாம் பிளஸ்ஸா போட்டுப்போம், இத மைனஸ்ன்னு போட்டுக்கோங்க. அப்ப இது என்ன ஃபார்மேட்ல இருக்கு? a square plus b square plus 2abc, that is minus 2ab வருது. அப்ப இல்ல ஏங்கிறது என்ன? AD, bங்கிறது என்ன? BC. அப்ப AD minus BC the whole square. இது ஸ்கொயர் பண்ணோம், அப்ப ரூட் எடுத்தோம்னா இது root of 0 is always 0. Therefore, AD is equal to BC. Therefore, A by B is equal to C by D. Hence proved. Okay. Now, next one they have given here as, see, if the equation, this one, x square minus 2m plus x, 2 plus m into x plus m square minus 4m plus 4 is equal to 0 as coincident roots, find the value of x. Listen, coincident roots na enna? Coincident is also equal to equal roots. Okay va?
or equal roots. எது வேணா நம்ம எடுத்துக்கலாம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? b squared minus 4ac is equal to 0. What is b here? Minus 2 plus m the whole squared. Okay. Minus, understood, minus of 4 into a into c. M squared minus 4m plus 4 is equal to 0. Find the value of m தான் கேட்டிருக்காங்கடா. நம்ம இங்க கவனி. இப்போ இதை என்ன செய்யலாம்? இதை ஸ்கொயர் பண்ணீங்கன்னா 4 plus m squared plus 2 2s are 4m. ஓகே, இப்போ இதை என்ன பண்ணலாம்? மைனஸ், இதை இப்படி போடக்கூட வேண்டாக்கன்னா மைனஸ் இதை உள்ள கொண்டு போய் மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் 4m squared மைனஸ் இன்டூ மைனஸ் கண்ணா பிளஸ் 16m. we get minus into minus plus minus 16 is equal to 0. Okay, இப்போ next one what happens here? 4m squared minus 4m squared na என்ன கண்ணா நம்மளுக்கு கிடைக்கும்? நல்ல கவனி, இது minus into minus plus, இது overall minus. ஓகேவா? உள்ள எல்லாம் தூக்கிட்டு போலாம், போக வேண்டாம். சரியா? அப்ப இதை மட்டும் பண்ணீங்கன்னா பிளஸ்ல தான் வரும். நெக்ஸ்ட் ஒன் மைனஸ் 3m squared பிளஸ் 4 பிளஸ் 16m பிளஸ் 20m. Understood? This plus 4 minus 16 na minus 16 na வந்து 12 is equal to 0. So we can divide whole thing. Divide பண்ண முடியாது. ஏன்னா இது plus 16m plus 4m 20m வருது. அப்ப நம்ம என்ன செய்யறோம்னா இது எல்லாத்தையுமே வந்து மைனஸ் ஆல மல்டிப்ளை பண்ணும்போது we get the answer here as such. Here 3 into 12 போட்டீங்கன்னா 36. இத வந்து minus 20 வரணும்பா. 36 எப்படி 20 வரும்? 5 4s are 6 6 are 36. அதுக்கு அடுத்தது 9 4s are 36. ஓகே, 12 3s are 36 வரும். அதுக்கு அடுத்தது 18 into 2 36. Therefore 18 2s are 36. அதுக்கு தான் லைனா போணும். 1 into 36 2 into 18. அப்புறம் இங்க மைனஸ், இது மைனஸ். இப்ப இங்க பிளஸ் இருக்கு. therefore the same thing. இந்த நம்பரால டிவைட் பண்றீங்க. therefore இது அடிக்கிறீங்க. therefore x minus 6 into 3x. இது கூட x போட்டுக்கணும். 3x minus 2 is equal to 0. therefore இங்க பாரு, நல்லா கவனிச்சு, இது x ன்னு போடாம m ன்னு போட்டுக்கோ. because it is the equation in m. Okay. Therefore, m is equal to 6 or 3m is equal minus 2 is equal to 0. Therefore, m is equal to 6. இன்னொன்னு வந்து 3m is equal to 2 da. m is equal to 2 by 3. Therefore, the two answers are m is equal to 6 or either m is equal to 2 by 3. Okay. Next one is somewhat different. See here, solve for x. இப்ப நல்லா கவனிடா. இப்ப இதை இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா என்ன ஒரு 2 அடிஞ்சிரும். புரியுதா? இங்க பாரு, இங்க ரூட் ஆஃப் 5 மைனஸ் எக்ஸ், இத ரூட் ஆஃப் 5 மைனஸ் எக்ஸ், இத இந்த பக்கம் தூக்கிட்டு வந்தீங்கன்னா 2 அடிஞ்சு போயிரும். புரியுதா? அப்ப வாட் வில் பி தி ஆன்சர்? x is equal to 1 வரும். சிம்பிள் சம் தான். ஆனா இத வந்து இல்லைன்னா நீ என்ன பண்ணுவேன்னா இப்படி போட்டு ஸ்கொயர் பண்ணுவீங்க. இதுவும் இதுவும் அடிஞ்சிரும். 5 minus x is equal to x squared into இந்த ஸ்கொயர் அடிஞ்சு 5 minus x வரும். அதேதான் வரும். நல்லா பாத்துக்கோ, பாத்துன்னு பயப்படாத. 5x squared minus x, இங்க பாத்தியா x cube. பாத்தியா? இப்ப பாரு எப்படி வருது பாருங்க. இது கொஞ்சம் பெருசா வர மாதிரி இருக்கா? 5 minus x. therefore இங்க பாரு minus x squared இங்க எப்படி வந்துரும்? minus 5x squared minus x plus 5 is equal to 0. Understood? அப்ப x ஓட வேல்யூ என்னன்னு வரும்? ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி இது கியூபிக் ஈக்குவேஷன்லயே உனக்கு வருது. எப்படி வருதுன்னா கியூபிக் ஈக்குவேஷன்லயே வருது. எப்படி வருதுன்னு பாருங்க. இப்ப இங்க 5 minus x, இங்க 5 minus x, x squared into 5 minus x, x squared into 5 minus x ன்னு போடலாம். இத ரெண்டுத்தையும் இவ்ளோ தூரம் காம்ப்ளிகேட்டடா போடுறதுக்கு x squared is equal to 1. therefore x is equal to plus or minus 1. you need not put all these things. ஓகேவா? அதனால நான் என்ன சொல்றேன்னா எந்த இடத்துல சாதுரியமா ஸ்மார்ட் ஒர்க் செய்ய முடியுமோ you can do. see here, root of இந்த இதுவும் அடிஞ்சிருது. இங்க எதுவுமே அடிஞ்சிரும்டா. அப்போ 5 minus x is equal to x squared into 5 minus x.
புரியுதா? அப்படியே போட்டீங்கன்னா இது ரெண்டும் அடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, x is equal to 1ன்னு வந்துரும். புரியுதா? இப்ப குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன்ல ஃபைண்ட் த ரூட்ஸ்னு கேக்குறாங்க. அப்ப 2 ரூட்ஸ் கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது அப்படியே போட்டாலும் அடிச்சிடலாம். ஐதர் லிசன் கேர்ஃபுல்லி, ஐதர் என்ன பண்ணலாம், இத வந்து what we can do this as, see here x5 is minus x is equal to x squared into 5 minus x. அப்ப நான் என்ன செய்யலாம்னா x squared இது அடிச்சீங்கன்னா பிளஸ் ஆர் மைனஸ் 1ன்னு கூட வரும். அப்படி இல்லாம இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 5x squared minus x cube வரும். இதை x cube minus 5x squared plus minus x plus 5 is equal to 0. இப்ப இதனுடைய ரூட்ஸ் என்னென்ன வரும்? கட்டாயமாக 1 வரும், இல்லைன்னா 5 வரும். ஓகேவா? எப்படி போட்டு பாருங்க. 1 போட்டு பாத்தீங்கன்னா see here always we can write here as, see இதுல இருந்து என்ன பண்ணலாம், 1 போட்டீங்கன்னா 1 cube minus 5 into 1 be the answer, minus 5 into 1. இந்த இடத்துல ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அண்டர்ஸ்டுட்? இப்ப போட்டீங்கன்னா வருதான்னு பாரு, minus 5 plus 5 ரெண்டு 0, இது 0. அப்ப ஒரு 1ங்கிறது ஒரு ரூட். அடுத்தது இது 5 போட்டு பாருங்க, 5 cube minus 5 into 5 squared minus 5 plus 5. ஓகே, இது அடிஞ்சிரும். 5 5 25, 25 5 125, 125 minus 125 ஆன்சர். புரியுதா? இப்ப இந்த மாதிரி ரெண்டு நம்பர்ஸ் வரும். சரியா? இந்த மாதிரி போட்டுட்டு கம்முன்னு விட்டுருங்க. நீ இப்படிதான் சால்வ் பண்ணணும்லாம் சொல்ல கிடையாது. அவங்க எப்படி சால்வ் பண்ணாலும்